ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிஜிஸ் அடுப்பாங்கரை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். மணத்தக்காளி வத்த குழம்பு. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு புளி நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அப்புறமா அரைக்கிறதுக்கும் வதக்கிறதுக்கும் ரெண்டுத்துக்குமே நம்ம சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 30-35 சின்ன வெங்காயம் உரித்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்தது ஆட் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி 1 ஸ்பூன் உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வர மல்லி நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சிம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வரமிளகா 3 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு 2 நிமிஷம் வறுத்துட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் மண் சட்டியில் தான் செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதில் செஞ்சால். இதில் ஒரு 2 ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு 10 பல்லு பூண்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் 10 போதும். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 15 பல்லு பூண்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்தது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அப்பதான் நல்லா டேஸ்டாக இருக்கும் குழம்பு. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ அதுக்குள்ளே நம்ம புளியை ஊற வச்சுருந்ததில் தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். புளி தண்ணி. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த வத்தக்குழம்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொடி மாசு வச்சுக்கலாம், பொரியல் செஞ்சுக்கலாம். அப்படி முடியாட்டி நீங்கள் வத்தல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வடகம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2-3 நாள் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. வெளியே வச்சாலே ஒன்றும் ஆகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சிங்கன்னா 1 வீக் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பானையில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதில் வெந்தயம் 1/2 ஸ்பூனும் கடுகு 1/2 ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம்.
வெந்தயம் கடுகு ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு 10 பல்லு பூண்டு, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மணத்தக்காளி விதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 100 கிராம்ஸ் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சுண்டல் வத்தல் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நம்ம 3 மிளகா போட்டிருக்கோம், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் இருக்க தண்ணியும் அதிலே கழுவி அப்படியே ஊற்றிடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்பவும் தண்ணியாட்ட வைக்கக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வச்சா கரெக்டாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம மணத்தக்காளி வத்தல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், நம்ம குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Gigi. Bye.